ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல் ருசி பசி கிச்சன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளான ஒரு டிஷ்ஷுங்க. அதுவும் நொறுக்கு தீனிங்க. நொறுக்கு தீனின்னா நம்ம எல்லாருக்குமே பிடிக்கும் இல்லையா? சேம் தான், பட் ஹெல்த்தியான நொறுக்கு தீனி. என்னடா இது வெள்ளையாக இருக்கேன்னு பார்க்காதீங்க, அது வெறும் சால்ட்டு தாங்க. சால்ட்டு வந்து கடாயில் போட்டு செய்யறதுக்கு முன்னால் ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாலேயே வந்து அதை ஹீட் பண்ணிகிட்டே இருங்க. ஏன்னா வெறும்னு அப்படியே சால்ட்டை போட்டு இதை போட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்காது, ரொம்ப நேரம் டைம் எடுத்துக்கும். ஸோ ப்ரீ ஹீட் பண்ணிவிடுங்க சால்ட்டை. அதுக்கப்புறம் நம்ம ரேஷன்லேயே கிடைக்குதுங்க இந்த கருப்பு மூக்கடலை, இதை வந்து ஒரு 2 கை நம்ம எடுத்து போட்டுடலாம். ஆல்ரெடி அது ப்ரீ ஹீட் பண்ண சால்ட்னால நமக்கு ரொம்ப நேரம் எடுத்துக்காது. ஹீட் பண்ணாமல் போடாதீங்க, திரும்பவும் சொல்கிறேன், ப்ரீ ஹீட் பண்ணுங்கள். செய்யறதுக்கு பிஃபோராகவே ஒரு 10 நிமிஷம் வந்து ஹீட் பண்ணிவிடுங்க. ஹீட் பண்ணிவிட்டு இந்த மூக்கடலை, கருப்பு மூக்கடலையே அதில் போட்டுடலாம். போட்டுட்டு அதை நல்லா வறுத்துட்டே இருங்க. அது நல்லா பொரிய ஆரம்பிக்கும். நம்ம வெளியில் கடையில் வாங்குவோம் இல்லைங்களா, அதே மாதிரி பாருங்கள் நல்லா அழகாக பொரிஞ்சிடுச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம இதை ஜலிச்சு எடுத்துடலாம். எல்லாமே நல்லா பொரிய ஆரம்பிச்சிச்சு நம்ம போட்டது. இது மட்டும் இல்லைங்க, ஆற்று மணல் இருந்தால் அதுலேயும் நம்ம இதை செய்யலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். டேஸ்ட் வந்து கொஞ்சம் டிஃபர் ஆகும், ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் ட்ரை பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள், அது நல்லா பொரிஞ்சிருக்கு அந்த சால்ட்லேயே. ஸோ நீங்களும் இந்த வீடியோ பார்த்துட்டு வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். ஹெல்த்துக்குமே பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ மறக்காமல் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் ஷோ ஆகும். தேங்க்யூ.